ஹாய் ஹலோ வெல்கம் டு தி டிபி சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க வீடியோ உண்மையிலே வேறு லெவலுக்கு எடுத்து செல்ல போகுது. இன்றைக்கி நம்ம ஃபேன்சி பீஜன் ப்ரீட்ஸை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து நிற்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் உள்ள எல்லா பீஜனுமே எனக்கு பிடிச்சிருக்கு. இதில் உங்களுக்கு எந்த பீஜன் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத ஃபோட்டோ ரைஸாக நம்பர் போட்டு அனுப்பிவிடுங்க. எத்தனாவது பீஜன் வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத. எனக்கு இருக்கிறதுலேயுமோ இந்த பீஜனும் இன்னொரு பீஜனும் சூப்பராக இருந்துச்சு. அந்த பீஜனை காட்டுறேன். அடுத்து வரக்கூடிய அந்த பீஜன் சூப்பராக இருக்குது. இந்த பீஜன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்பர் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த பீஜனுமே நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்தெந்த பீஜன் பிடிக்குதோ அந்தந்த பீஜனுக்கு எத்தனாவதுல இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்பர் போட்டு அனுப்பிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்க்கும்போது எனக்கு இன்னொரு வீடியோ போடணும் அப்படின்னு ஆசை வரும். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் வீடியோ. அடுத்த வீடியோலும் இதே மாதிரி சந்திப்போம். தேங்க்யூ.